800 கிலோ வரும். ஒரு நாளைக்கே போடுவோம். ஒரு அரை டிராக்டர் மாதிரி சாப்பாடு கொண்டு கொட்டிட்டோம்னு சொன்னால் இந்த அடுத்த நாள் போட மாட்டோம். இதுக்கு 20 25 லட்சம் சிம்பிளாக பார்க்கலாம். நாங்கள் எங்களோட வாகன செலவு, நாங்கள் போடுற செக்யூரிட்டி கார்டு, அதை பராமரிக்கிற ஆள் அதெல்லாம் கழிச்சு. வணக்கம் நண்பர்களே, அப்புச்சி உலகம் என்ற இந்த வலையொலி பக்கத்தினூடாக உங்களை சந்திப்பது என்றும் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி பவனீசன். இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்திலே புத்தூர் ஊரணி என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பண்டி பண்ணைக்கு வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பண்டி பண்ணை இல்லை, சில இடங்களில் இருக்கிறது. இன்றைய நாளில் நாங்கள் ஊரணியில் இருக்கக்கூடிய இந்த பண்டி பண்ணைக்கு வந்திருக்கிறோம். பண்ணையினுடைய உரிமையாளரிடம் இது தொடர்பாக கேட்டறியலாம். வணக்கம் அண்ணா. வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகம் அண்ணா. இந்த இடம் தானா இல்லைன்னு சொன்னால் வேறு இடத்துல இருந்து கோண்டாவிலேருந்து இங்கே வந்து செய்கிறீங்க. பண்டி பண்ண செய்யணுமென்ற எண்ணமே வந்தது. எல்லாத்துக்குமே மூலதனம் சாப்பாடு பொருள் காசு கொடுத்து வேண்ட வழியாக இருக்கும். இது வேஸ்டேஜ் ஆறு ஹோட்டல் வேஸ்ட், மற்ற மரக்கறி வேஸ்டேஜ், என்ன வேஸ்டேஜும் போடலாம். டேட் போன பேரிச்சம்பழத்துலேருந்து என்ன பப்பாப்பழம், பூசணி பழம், வேஸ்டான பொருள் எதுவும் போட்டு வளர்க்கலாம். முதலீடு வந்து குறைவாக இருக்குமா? 0%. உணவு எங்கே இருந்து கொண்டு வருவீங்க? ஆமி கேம்ப்லேருந்து எடுக்கலாம். 5-1லேருந்து ஹோட்டல் வழியும் இருந்து எடுப்போம். மற்ற மீன் கழிவு, சந்தை கழிவும் எடுக்கலாம். அது பணம் கொடுத்து எடுப்பீங்களா இல்லையா? பெரிய பணம் இல்லை, மாதத்துக்கு 6000 ரூபா, ஒரு நாளைக்கு 200 ரூபா. இப்போ 100 பண்டிகை காணக்கூடிய ஒரு நாளைக்கு 200 ரூபா. இப்போ பண்டி பண்ண இங்கே செய்யணுமென்று நிறைய பேர் யோசிக்கலாம். பண்டி பண்ண செய்யணுமெண்டா ஏதாவது அனுமதி அந்த மாதிரி எடுக்கணுமா? இந்த பிஹெச் அனுமதி எடுக்க வேண்டும், பிரதேசத்தில் பதியணும். மற்றும்படி வேறு பிரச்சனை இல்லை. வேறு அனுமதி அவுட்டரில் போடுறதா நல்லம். என்றைக்குமே ஆரம்பங்களுக்கு பிரச்சனை வராது. அதான் ஒரு ஊருக்கு இருக்க இல்லாமல் ஒரு ஒதுக்குப்புறமா இது வந்து ஒரு தரவையும் வளர்க்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி கழிவு போகிற மாதிரி பிட்டெல்லாம் அடித்து பயோகேஸ்லாம் செட் பண்ணால் அது வீட்டுக்கு ஊருக்குள்ளேயே வளர்க்கலாம். வீட்டிலேயே வளர்க்கலாம். வீட்டில் வளர்க்கணும் குறைஞ்ச ஒரு 30 மாதிரி தான் வளர்க்கலாம். அதுக்கு மேலதிகம் வளர்த்தா ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. காணா இடம் அதுக்கு போதிய அளவு பெருசாக இருக்கும். அதை விட தண்ணி தேக்கம் ஒரு குட்டை ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் பண்டி எத்தனை முதல் வாங்கினீங்க? இப்போ எத்தனை நிற்குது? நாங்கள் முதல் வாங்கிக்க 20 தான் வாங்கினாங்க. 20 வாங்கி எங்களுக்கு முதல்ல ஆரம்பத்தில் இந்த சரிப்பிள்ளை ஒன்றும் தெரியாது, சாப்பாடு எப்படி கொடுக்குறோன்னு தெரியாது. கோழி கழிவை ஸ்டார்டில் கொடுத்துட்டோம், குட்டியில் வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 பண்டிகை கூட அதில் எங்களுக்கு இருந்தது. அதுக்கு பிறகு எந்த பண்டிகையும் இறக்குது இல்லை. இப்போ நான் ஹோட்டல் வேஸ்ட் போடுறபடியே இந்த பண்டிகையும் பிரச்சனை. அதுதான் சாப்பாடா இல்லை வேறு ஏதாவது? என்ன கழிவு நீங்கள் மாட்டு இறைச்சி நல்ல சாப்பாடு சாப்பிடாத சாப்பிடும். நல்ல சாப்பாடு போட்டால் 8 கிலோ ஒரு நாளைக்கு சாப்பிடும். அப்போ 8 கிலோ சும்மா 100 ரூபா அப்படி பார்த்தா எங்கே போயிடும். இது நாம் எங்களுக்கு அந்த 100 பண்டிகைக்குரிய சாப்பாடே 200 ரூபா தான் எடுக்கிறோம். ஒரு நாளைக்கு 200 ரூபா. வாகன டிரான்ஸ்போர்ட்டோட 1200 ரூபா முடியும். முதல் 20 நின்றது, இப்போ எத்தனை நிற்குது? இப்போ கிட்டத்தட்ட 100 நிற்குது. இப்போ இதை பராமரிக்க ஏதாவது சிக்கல்? இப்போ நீங்கள் கோண்டாவிலேருந்து வந்து இங்கே பராமரிக்கணும். என்னென்னு சொல்கிறது, பராமரிக்கிறதுக்கு இது தனியாக ஒரு இடம் தானே. அதனால ஒருத்தருக்கும் பேச்சு துணை இருக்காது. இப்போ யாராவது வந்தால் தான் ஆள் இருக்கும். அதனால 1 மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா ஆளை மாற்றிக்கிட்டே இருப்போம். நிற்க மாட்டேன்றாங்க. சம்பளம் என்ன தான் கொடுத்து சாப்பாடை கொடுத்தாலும் இருக்க மாட்டோம். அதனால நாங்களே இப்போ வந்துருக்கோம். எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் தான் இப்போ 3 மாதமாக இருக்கேன் தொடர்ந்து. எனக்கு அது நல்ல பொழுதுபோக்கு, என்டர்டைன்மெண்ட் மாதிரி. மதியம் என்ற சாப்பாடு இருக்க போயிட்டு வருவேன். யாரையாவது இப்போ கல் சாமான எடுத்து கொடுக்கலாம். நான் வெளியே அதை நிற்க நான் வெளியே போய் எங்களோட வெளியே முடிச்சுட்டு நைட்டு இந்த டைம் உள்ளுக்கு வந்துடுவேன். இங்கே இரவில் நீங்கள் தனியாக தான் நிற்கிறதா? இப்போ பண்டிகை வந்து என்ன மாதிரி சாப்பாடு போடுற? நீங்கள் சாப்பாடு போடுற சாப்பாடை சொல்லிட்டீங்க, எத்தனை நேரம் போடுறது? ஒரு நேரம் தான். ஒரு நேரம் சாப்பாடு தான். இப்போ மத்தியானம் மட்டும் போடுவோம். அப்படி இல்லை சாப்பாடு அதிகமாக போட்டோம்னு சொன்னால் ஒன்றோட ஒரு நாளைக்கே போடுவோம். இன்றைக்கு ஒரு அரை டிராக்டர் மாதிரி சாப்பாடு கொண்டு கொட்டிட்டோம்னு சொன்னால் இன்றைக்கு அடுத்த நாள் போட மாட்டோம், அடுத்த நாள் தான் போடுவோம். இந்த தொட்டி மாதிரி அடித்து சாப்பிட்டு திருப்பி நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடுவோம். பழஞ்சோறு நான் குழச்சி சாப்பிடுவோம். அதே பிளானுக்கு பெட்டனை தண்ணி விட்டால் அது தனியாக சாப்பாடை மட்டும் எடுத்து சாப்பிடுவோம். அந்த லைட்டான இதை விட்டுட்டு மெயினாக நல்லா பூசணிக்காய், வீட்டு உருளைக்கிழங்கு, அழுகின ஐட்டம், இப்போ சந்தைக்கு வர சாமான அது போட்டால் ஒன்றுமே வேஸ்டேஜ் ஆகாது. கழிவு இல்லாமல் சாப்பிடும். இப்போ வாழை குத்தியிலேருந்து தென்னை ஓலையிலேருந்து நீங்கள் ஆடு மாட்டுக்கு போடுற சகலதும் போடலாம். புல் வரை மேயும். புல் இந்த கிழங்கு கிழங்குலேருந்து வேர்லேருந்து சகலதும் சாப்பிடும். வீச்சம் பார்த்து சாப்பிடாதான்னு ஒன்றுமே இல்லை. இப்போ 20 பெரிய பண்டிகைகள் நிற்கிது. குட்டி இல்லை, குட்டி ஒரு 70 மாதிரி நிற்கிது. பெருசு நிற்கிது 30-32 மாதிரி நிற்கிது. பண்டி வந்தோன்னா எத்தனை நாளுக்கு ஒருக்கா குட்டி போடும்? 114 நாளைக்கு. சின்ன படத்தில் 114 நாளில் போடும். 114 நாளில் ஒரு பண்டி வந்து எத்தனை குட்டி போடும்? நார்மலாக 16லேருந்து 2-3 வரையும் போடுறது சான்ஸ் இருக்குது. கூடுதலாக 10-12க்குள்ளேயும் 16 தொங்கல் ஆக குறைஞ்ச 2-1 போடும். கடைசி காலம் வெயில் கட்டத்தில் ஸ்டார்டிங்கில் 9-10 தான் போட்டுருக்கும். 15 போட்டது இருக்குது. ஏதாவது நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கிளைமேட் மாறும்போது சளித்தன்மை, ஒரு இயலாமை இருக்கும். அந்த டைம் ஓடிசின்னு சொல்லி ஒரு ஊசி ஒன்று இருக்குது.
அடிச்சிருப்பான். அதில் இந்த பண்டின்ற வெயிட்டுக்கு நார்மலாக ஒரு 10 கிலோன்னு சொன்னால் 1.5 அடித்தா காணும். இப்போ அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ஃபார்மசியில் வேண்டியக்கே சொல்லி தருவாங்க. அதை எடுத்து கொண்டு வந்து நாங்கள் அடிப்போம். சளிக்கு ஓடிசி தான் நல்ல காய்ச்சல் சளி ரெண்டே உண்டா மாற்றும். தனியாக சளிக்குன்னு சொல்லி வேறு 2 சிறப்புன்றது அதுவும் அடிக்கலாம். நோயை தாண்டி வேறு என்னென்ன பிரச்சனை இருக்குது? நோயை தாண்டி என்ன இருக்குன்னு இப்போ நோயை விட ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாருக்கும் வந்து அதை கேண்டில் பண்ண மாட்டாங்க. இப்போ எங்களுக்கு வந்து இப்போ பண்டியில் ஒரே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இப்போ ஆடு மாடு கோழி என்றால் நாங்கள் பிடிச்சி ஊசி போடலாம் கொள்ளலாம். இது வந்து போட மாட்டோம். அப்படி நான் இப்போ ஜோதிச்சிருக்கு இப்போ ஆணையலுக்கு எல்லாம் காட்டில் அடிக்கிறான் துவக்கில் அடிச்சு விடுறாங்க. அப்படி தான் மெயினாக அடிக்கணும். இங்கே வந்து அப்படி இல்லாட்டிக்கு நல்ல வேலைக்காரர் 2 பேர் இருந்தால் போதும். நம்மளை சைனீஸ்லாம் வளர்க்கலாம். யூடியூப்பில் பார்க்குறாங்க சைனீஸ்காரன் வளர்க்குறான். கூட்டுக்குள்ள அப்படி படிச்சு விட்டாண்டா அப்படியே ராக்கில் ஏறினவே நிற்கும். இப்போ எங்கட தான் கரைச்சல் என்னன்னு சொன்னால் துறந்து நிற்குதானே. அதுக்கு எங்களை கந்த உடனே ஒரு வேலையாக்களை கண்டால் வித்தியாசமாக தான் நிற்கும். இப்போ நாங்கள் சாப்பாடு கொடுத்து கை கடுத்து பிடிச்சிருக்கோம். பிடிச்சி தான் ஊசி அடிக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் முழு நேரமாக செய்கிறீங்களா இல்லைன்னு சொன்னால் வேறு பார்ட் டைமாக காணும். ஒரு பண்ண மாதிரி வச்சுருக்கிறோம். இப்போ இதுக்கு ஒரு ஆள் வயசு போனாலும் ஒரு ஆள் வாட்சராக இருக்குமென்று சொன்னால் அதை பராமரிக்கவே தேவையில்லை. நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 1 hour வந்து அதை பார்த்து அது உடம்பு சரியில்லாமல் இருக்கா நல்ல மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு போனால் காணும். மற்றது தண்ணி வந்து நல்ல தண்ணி கொடுத்தா 190 தான் வருத்தம் வராது. நாங்கள் இப்போ எங்களுக்கு தண்ணி இங்கே பிரச்சனை போதிய அளவுக்கு பைப் லைன் செய்து மோட்டரில் கரண்ட் லைன் இல்லை அப்படியே பிரச்சனை. இப்போயே எங்களுக்கு ஒரு பிரச்சனையே வரல. இப்போ ஸ்டாண்டில் இருக்கா ஒரு பிரச்சனை ஒன்று வரும் எல்லாருக்குமே. என்ன அது வேறு இடத்துலேருந்து எங்கள்ட கிளைமேட்டுக்கு வருது தானே. அதனால் இப்போ எங்கள்ட வந்து தரவை உவர் தன்மையான இடத்துல அன்னிக்குது. அப்போ கீட் தன்மை கூட இப்போ அதுக்கு நீங்கள் எந்த களவும் வருத்தம் வராது. இப்போ இங்கே பிறந்த குட்டியெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. நீங்கள் இது வந்து காட்டு பண்டியா இல்லை வளர்ப்பு பண்டியா இங்கே இருந்து எடுத்த நீங்கள்? இது வளர்ப்பு பண்டி தான். இப்போ எங்கள்கிட்ட வந்து காட்டு பண்டிகை நிற்கிது, மிக்ஸ் ஆகி நிற்கிது. கேள எங்கள் இங்கே வந்து மட்டிவில் சைட்லேருந்து இங்கே வாரது. அதோட வந்து எங்களோட நின்று 1 மாதமாக காட்டு பண்டி நின்று எங்களோட. அதனால் எங்களோட காட்டு பண்டி குட்டியும் போட்டுருக்கோம். எங்கே இருந்து நீங்கள் ஆரம்பத்தில் எடுத்த நீங்கள் பண்டி? இளவாளையிலேருந்து எடுத்தோம். இளவாளை எங்கள் யாழ்ப்பாணத்தில் எத்தனை இடத்து இருக்குது? யாழ்ப்பாணத்தில் இளவாளையில் 2 இடத்துல இருக்குது. இப்போ என்னோட ஒரு ஆள் வளர்க்குறதுக்கு தனங்களாப்பில் ஒரு ஆள் வளர்க்குறார். அப்படி பார்த்தீங்கன்னா ஜக்கச்சியில் ஒரு பாஸ்டர் வளர்க்குறாங்க. முழங்காயில் ஒரு பாஸ்டர் வளர்க்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்க போனால் ஒரு 10-15 இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 7 பேர் வச்சுக்கணும். 7 பேருண்டா. இதால் வந்து என்னென்ன மாதிரி வருமானம் வரும்? இப்போ நார்மலாக நாங்கள் ஒரு 500 வளர்க்கக்கூடிய ஹோட்டல் வேஸ்டேஜ் எல்லாம் எடுத்து 500 வளர்ப்போம்னு சொன்னால் வருஷம் ஒரு 20 லட்சம். வருஷத்துக்கு 20 25 லட்சம் சிம்பிளாக பார்க்கலாம். நாங்கள் எங்களோட வாகன செலவு, நாங்கள் போடுற செக்யூரிட்டி கார்டு, அதை பராமரிக்கிற ஆள் அதெல்லாம் கழிச்சு 20 லட்சம் பார்க்கலாம். இப்போ பண்டி நார்மலாக ஒரு பண்டி நாங்கள் 40,000 50,000 விற்போம். எல்லா செலவும் போனால் எங்களுக்கு ஒரு 20,000 செலவு போச்சு. இல்லை ஒரு அதுக்கு மினிமம் 100க்கும் குறையாமல் இருக்கும். இப்போ விற்கிற காலம் வர்றது இப்போ குட்டி போட்டுருது. அந்த குட்டி விற்கிற காலத்துக்கு வர 6 மாதத்துலேருந்து 10-12 மாதம் வரை விற்கலாம். 6 மாதத்தில் அது நம்ம ரஜிக்க பருவத்துக்கு வந்துடும். அப்பேக்க ரஜி தன்மை கூடவா இருக்கும். நாங்கள் ஒரு 10 மாதத்தில் வெட்டும்போது நெய் தன்மையாக தான் இருக்கும். கூடுதலான கொழுப்பு தன்மை கூடுதலாக இருக்கும். யார் சிங்களாக்கள் வந்து கொழுப்பு தன்மை தான் கூட கேட்பாங்க. எங்களை தமிழாக்கள் கேட்குறேன்னு சொன்னால் 6 மாதம் 7 மாதம் தான் கேட்பாங்க. அது நல்லா ரச்சி நல்லா இருக்கும்காண்டி நல்லா இருக்குது. இங்கே என்ன மாதிரி ஏற்றுமதியா இல்லைன்னா உள்ளூர்? எனக்கு கூடுதலாக ஏற்றுமதி செய்து தான் விருப்பம். சிங்களாக்கள் வந்து ஏற்றிட்டு போவாங்க. ஒரு நாளைக்கு 20-30 செட் ஆகிட்டுன்னு சொன்னால் கோல் பண்ணால் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. வெயிட் பண்ணிட்டு ஒன்று வெல் போட்டு அளப்பாங்க. வெல் போட்டு அளம் தான் எங்களுக்கு நட்டம். நாங்கள் வாகனத்தை அங்கே கடி பகுதியை நிறுத்து போட்டு அங்கே இந்த வரைக்கும் நிறுத்து கொண்டு வந்து திருப்பி எங்கள்கிட்ட ஏற்றினோன்னா நாங்கள் கொண்டே நிறுத்துட்டு பேமெண்ட்டை வாங்கிட்டு வர வேண்டியது. இப்போ நீங்கள் 1 வருஷம் வளர்த்துருக்குறீங்க தானே பண்டி. எத்தனை பண்டி விற்றுருப்பீங்க இது வரைக்கும்? நாங்கள் ஒரு 20 பண்டிகிட்ட கொடுத்துருக்கோம். அது ஒரு எவ்வளோ காலத்தில் விற்றுருப்பீங்க? நார்மலாக ஒரு 7-8 மாதத்துக்கு பிறகு விற்க தொடங்கிட்டோம். எங்களுக்கு வந்து 3ஆம் மாதமே எங்களுக்கு குட்டி போட்டுட்டு நாங்கள் எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு பெருசாக தந்தவங்க அவங்க கலந்து நான் முதல் டைம் வளர்க்குற போண்டோம். அப்போ எங்களுக்கு 3 மாதத்துலேயே அதை குட்டி போட்டுட்டு அங்கே 15 நாள் சின்ன இருந்துருக்கு. எங்களுக்கு வந்து 3 மாதத்தில் குட்டி போட்டோடைய எங்களுக்கு விற்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. கூடுதலாக என்னது இப்போ பிரச்சனையான கடுவண்ணு சொன்னால் இப்போ நடுவ பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் அதை ஒரு சைஸுக்கு வரவே விற்றுருவோம். மற்றபடி எங்களை தேவைக்கு தான் விற்றுக்கொள்ளலாம். சில இடத்துல வந்தோன்னா பெரிய அந்த தொக்க மாதிரி பண்டியெல்லாம் நிற்கிது. அது வந்து வச்சுருப்பீங்களா இல்லை விற்பீங்களா? அதுக்கு அந்த இப்போ அது ஆண் பண்டியெல்லாம் நான் விதணிக்க செய்து வச்சுருப்போம். அது ரஜிக்கண்டு தான் வச்சுருக்காது. இப்போ ஒரு ஆள் 80 கிலோ வளர்க்குறதுனா 80 கிலோ, ஒரு ஆள் 150 கிலோ வளர்க்குறதுனா 180. நார்மலாக 180 கிலோலேருந்து 200 கிலோக்குள்ளே நிற்கும். தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு ஆள் இப்போ கணக்காக பேசிட். ஆனால் நான் கூடுதலாக இப்போ ஒரு ஆள் 150 கிலோ 60 கிலோ கேட்குன்னு நான் 120 கிலோ உள்ளதை கொடுத்துட்டு நான் மீதியை நான் தர சொல்லுவேன். நான் ஹோட்டலில் போட்டுக்கொள்வேன். இப்போ நீங்கள் எவ்வளவு பரப்பில் வளர்க்குறீங்க பண்டி? சராசரி ஒரு 500 பண்டி வளர்க்குறேன்டா எவ்வளவு நிலப்பரப்பு தேவை? 20 பரப்பு காணும். 20 பரப்பும் 2 நான் பிட் அடிக்கணும். பிட் அடித்து
அதுலேருந்து பயோகாசில் எடுக்கலாம் கணக்கு சிஸ்டம் இருக்குது செய்து கொண்டு போகணும். இது வேறு வகையில் ஏதாவது பயன்படுமா? அது நாங்கள் உரத்துக்கு பதிலாக பாவிக்கலாம். எல்லா உரத்தையும் விட தரமான உரமாக இருக்குது. இந்த சுத்த வட்டாரத்தில் எங்கேயும் போய் மேயுமா? மழை பெய்தா கிட்டத்தட்ட கண்ணு தெரியாது தூரத்துக்கு போகும், திரும்ப தெரியுமா போயிட்டு வந்துடும். நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னால் சத்தம் கேட்டால் நைஸாக வந்துடும். வேறு யாரும் வந்து சத்தம் வேறு நாய் எதையும் வந்துட்டுனாலும் திருப்பி உள்ளுக்கு வந்துடும், டக்கு வெளியே நிற்காது. நீங்கள் எவ்வளோ பரப்பில் வளர்க்குறீங்க? நார்மலாக எங்களுக்கு ஒரு 10 பரப்பு காணும். நாங்கள் தொகையாக இருக்கிறபடியே நாங்கள் அதை கணக்கு போடுறதில்ல. நார்மலாக 100 பண்டிகை 10 பரப்பு வடிவாக காணும். 10 என்ன 200 பண்டிகை 10 பரப்பு காணும். 10க்கு 10 ரூமில் நார்மலாக 10 விடலாம். புரோயிலர் கோழி மாதிரி நாங்கள் இதை ஹோட்டல் வேஸ்டேஜ் போட்டு ரஜிக்கு வளர்த்தால் 10க்கு 10க்கு 12 விட்டால் கூட நல்லா அது தாண்டி சாப்பிட்டு அப்படியே உறங்கும். இது எங்கள் இடத்துல இருக்கிறபடியா அது இயற்கையாக வளர்றது தானே, அதனால் எங்களுக்கு வெயிட் கூட வராது. ஆனால் ரஜ்ஜி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஒரு பண்டி நீங்கள் இது வரைக்கும் விற்றுருப்பீங்க, எத்தனை கிலோ அதிகமாக இருந்திருக்கும்? அதிகமான கிலோ எங்கள்கிட்ட 150 வரைக்கும் முன்னா கொடுத்துட்றது. இப்போ நிற்கிது அந்த கருப்பு வந்து 200 கிலோ வரும். அந்த பண்டி 200 கிலோ வரும். நார்மலாக சின்ன குட்டியோட நீங்கள் ஒரு போட்டா குட்டி ஒரு 25 நாள் 30 நாள்லேயே 10 கிலோவுக்கு வந்துடும். ஒரு மாதத்துக்கு சராசரி 10 கிலோ கம்பல்சரி கூட்டிக்கொண்டே இருக்குது. ஒரு மாதத்துக்கு 10 கிலோ கூடும். இப்போ நாங்கள் எவ்வளோ காலம் வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நிறைய கூடும். மற்றது அதுலேயுமே இருக்குது லாச்சி வெயிட்டு அது வந்து ஜீரோ. எனக்கு அந்த இனத்தை பற்றி வடிவாக தெரியாது, பாஸ்டருக்கு தான் தெரியும். நான் அதுலலாம் இருக்குது, பார்த்து கொண்டு இருக்கதாங்க வளர்ந்து கொண்டு இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு ஒரு 15 நாள் கழிச்சு வந்தீங்கன்னா இது அதை பார்த்தாண்டு கேட்பீங்க, அப்படி இருக்கும். அப்படி ஒரு புரோயிலர் மாதிரி இல்லை, நல்லா இருக்குமாண்ணா. இப்போ புரோயிலர் வந்து சாப்பிட்றது வந்து என்ன சொல்கிறது, மேசை போட்டு அப்படியே வளர்றான். இது வந்து அப்படி இல்லை, நல்ல கழிவான சாப்பாடு சாப்பிடும். கோழி ரஜ்ஜிலாம் வரும், செட்டியோட ரஜ்ஜியோட அப்படியே வரும். அந்த துண்டு அப்படிலாம் போடுவோம், நல்லா சாப்பிடும். இந்த வெளியில் தான் நிறைய பண்டிகளை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த கிடங்குகள் எல்லாம் குட்டி போட்டு இருக்குது. நீங்கள் ஒரு கணக்குன்றது இருக்குன்னு தானே, எத்தனை பண்டி நான் வச்சுருக்கிறேன், அதை வந்து உள்ளுக்கு வருமா எல்லா பண்டிகளும்? இல்லை நார்மலாக ஒரு பண்டி குட்டி போட்டிருக்குன்னு சொன்னால் ஒரு 5-6 நாளைக்கு உள்ளுக்கு வராது. அது 10 கிலோ தனக்கு ஏற்ற மாதிரி சுவாத்தியத்துக்கு இருக்கும். சாப்பிட கூப்பிட ஒன்றுக்குமே வராது. குட்டி எழுப்பி எப்போ வெளியே வரணும்னு யோசிக்குதோ அப்போ கூட்டி கொண்டு வரும். வந்துச்சுன்னா இப்போ இந்த இங்கே இருக்கும். ஆனால் மெயினாக நாங்கள் கடுவனை வந்து குட்டி போடுற டைமில் பிரித்து வச்சுக்கலாம் நல்லா. ஒரு 15லேருந்து ஒரு மாதம் வரையும் பிரித்து வச்சுருந்தா நல்லா. அப்போ தான் அது குட்டியை ஆரோக்கியமாக பாதுகாக்கும். இப்போ ஒரு இடத்த பார்த்தோன்னா வெவ்வேறு வித்தியாசமான குட்டிகள் வந்து ஒரே ஒரு தாயின் பால் குடிச்சு கொண்டு இருக்குது. ஆனால் வித்தியாசம் பொறுத்த மட்டுக்கும் அப்படி இல்லை. ஒரு தாயின் குட்டி இன்னொரு தாயோட்டில் குடிக்கும், பிரச்சனை இல்லை. அது பண்டிகையும் பெருசாக தெரியாது. கொஞ்சம் சைஸுகள் வித்தியாசமாக இருந்தால் கடிக்கும். தாய் பண்டி கடித்து கிளச்சி போடும், குடிக்க விடாது. தண்டை குட்டி கொடுக்கணும் மாதிரி கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வெளியே கொண்டு போட்டிருக்கு, உள்ளு கொண்டு தொங்கலில் 4 குட்டி போட்டிருக்கு. அப்படி அதிகமாக போட்டிருக்கு, பிரச்சனை இல்லை. இவர் தான் நாங்கள் மெய்க்காவலர். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இதன் எதிர்கால திட்டம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு? மீன் வளர்க்குறது வித்தியாசமாக செய்யணும் தான் விருப்பம். எல்லாருக்கும் ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு கிடைக்கணும் மெயினாக. நாங்கள் வந்து இந்த கோழியெல்லாம் ஊர்கோழி தான் வளர்க்குறோம், ஊர்கோழி தான் சாப்பிட்றாங்க. நான் புரோயிலர் சாப்பிட்றதே இல்லை. அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்ற ஒரு விருப்பம். கம்பல்சரி எல்லா ஜனமும் இதை அறிஞ்சு கொண்டு ஊர்கோழி சாப்பிடணுன்ற ஒரு விருப்பம். நல்ல சாப்பாடை புட்டை சாப்பிடணும், காசை கொடுத்து வாங்கி வேஸ்டானதை சாப்பிடக்கூடாது. யாரோ ஒருவர் பண்ண நான் போடலாமான்னு யோசிச்சு அவர்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுவீங்க? நார்மலாக ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்ச ரூபா காசு இருந்தால் 1 லட்ச ரூபாய்க்கு அவங்க அது ஒரு 10க்கு 10 ரூம் ஒன்று அடித்து மெயினாக தண்ணி லைன் வசதி நல்லா நீட்டாக இருந்தால் போதும். அதை வச்சு பெருக்கி கொண்டு அவங்களுக்கு ஒரு 6 மாதத்தில் தெரியும் கம்பல்சரி. அதுக்கு பிறகு அவங்க தங்களுக்கு ஒரு வெளியில் ஒரு 100-200 வளர்த்தா தான் பெனிஃபிட். அது தொழில் ஒன்றுமே செய்யாமல் அதை வளர்த்தாலே போதும். நல்ல பயன் இருக்கேன். நீங்கள் சொன்ன போக முதல் வச்சுருந்தேன், எஸ்கேவேட்டர்லாம் வச்சுருந்தேன். எல்லாத்துலேயுமே விட இது பெஸ்ட்டாக தான் தொழிலை மாற்றிட்டு வந்தேன். பண்டி வளர்க்கணுமெண்டு இந்த காணொலியை பார்த்துட்டு யாராவது யோசிக்கலாம். அப்படி யோசிக்கக்கூடியவர்கள் குட்டி வாங்கலாம்னா உங்கள்கிட்ட தொடர்பு எனி டைம் என்ன வேணால் உங்களுக்கு பண்ணலாம். பெரிய தாய் பண்டி வேணும்னா கொடுப்போம், குட்டி பண்டி வேணும்னா கொடுப்போம். சரி என்ன நன்றி. என்னென்னு சொன்னால் இந்த பண்டி வளர்ப்பை நான் இப்போ தான் பார்த்துருக்குறேன். இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் சொன்னால் இப்போ எரியிற பொருளில் பிரயோஜனப்படுத்துகிற மாதிரி தான் இது. ஒரு பிளாஸ்டிக் பொருள் உடைஞ்சிட்டுன்னு சொல்லி ரீபண்டில் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் இதை வளர்க்குறோம். இப்போ என்னென்னு சொல்கிற கோழி சட்டியை கொண்டே வெளியே போட்டால் ஒரு நார்த்தமாயும் தூக்கி கொண்டு தெரியும். இது அப்படி இல்லை, போட்டால் கழிவு தான், சாப்பிட்டு வேஸ்டேஜ் வராது. சரி அண்ணா, நன்றி அண்ணா. ஓகேண்ணா, நன்றி.